இப்போ நம்ம டிஷ்வாஷர் லிக்விட் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து க்ளவுஸ் தேவை, மாஸ்க், இது வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு, ஜீ சால்ட், யூரியா, ஒரு காகிள்ஸ், இது டீ அஸ்லரி, இது ஆரோ வாட்டர். இல்லைன்னா நான் எடுத்துருக்கிறது வந்துட்டு டிஸ்டில் வாட்டர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஆரோ வாட்டர், டிஸ்டில் வாட்டர் இல்லைன்னா கேன் வாட்டர் எதாவது யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் டேப் வாட்டரோ அந்த மாதிரி காமன் வாட்டர் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. இதுதான் நம்ம தேவையான பொருட்கள். இப்போ நான் ஆல்ரெடி இதில் 4 லிட்டர்ஸ் வாட்டர்ஸ் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக இதில் 1 லிட்டர் வாட்டர் வச்சுருக்கேன். நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து க்ளவுஸ், கண்ணாடி, மாஸ்க் எல்லாமே போட்டிருக்கேன். ஏன்னா இந்த நம்ம ஆட் பண்ண போகிற சோடியம் ஹைட்ராக்சைடு வந்து ஒரு ஆசிடு. அது தண்ணியோட ரியாக்ட் ஆகும்போது உங்களுக்கு ஹீட் ஃபார்ம் ஆகும். ஹீட் ஃபார்ம் ஆகுறதுனால நீங்கள் உங்களை சேஃபாக வச்சுக்கணும். அது ஸ்கின் மேலே பட்டால் உங்களுக்கு பேர்ன் ஆகும். இப்போ நம்ம வந்து இந்த 5 லிட்டர் வாட்டரில் 100 கிராம்ஸ் ஆஃப் சோடியம் ஹைட்ராக்சைடு எடுத்துருக்கிறோம். இந்த சோடியம் ஹைட்ராக்சைடில் வாட்டர் ஆட் பண்ண உடனே நம்மளுக்கு ஒரு ஹீட் ஃபார்ம் ஆகும். இது வந்து நம்ம நார்மல் கரண்டி அதெல்லாம் யூஸ் பண்ணி கிண்டக்கூடாது. ஒரு இந்த மாதிரி ஒரு வுட்டன் ஸ்டிக் எடுத்துட்டு தான் நீங்கள் கிண்டணும். இது நல்லா கரைச்சி விடுங்க. கரைச்சி விட்டால் ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு 1/2 hour to 1 hour இது நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்துடும். நம்ம இப்போ ஆசிட்ல இந்த வாட்டரோட மிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து 500 ml ஆஃப் ஆசிட்லரி ml. இப்போ ஆட் பண்ணிட்டோம், நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக ஒரு வுட்டன் கொம்பு அந்த மாதிரி தான் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸ்டீல் கரண்டி அந்த எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு ஒரு திக்காகிற மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும். நான் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து யூரியா வந்து 50 கிராம்ஸ் ஆட் பண்ணுறோம். எனக்கு அப்படியே கிண்டும் போதே ஒரு திக்கரான ஃபீல் தெரியுது என்னோட கைக்கு. மேபி உங்களுக்கும் அந்த வாட்டர் கன்சிஸ்டன்சிலேருந்து இப்போ அந்த திக்கரான ஃபீல் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு கெமிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நாங்கள் பாரிஸில் வாங்கணும். இப்போ இதில் நம்ம வந்து ஜீ சால்ட் ஆட் பண்ணுறோம். இது ஒரு 100 to 70 கிராம்ஸ் இருக்கும். இப்போ இதையும் நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து நான் இதை மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு 2 விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இதில் வந்து நீங்கள் லெமன் ஃப்ரேக்ரன்ஸ் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். 25 ml ஆஃப் லெமன் ஃப்ரேக்ரன்ஸ் நீங்கள் எந்த ஆசிட் ஷாப்பில் வாங்கினா அங்கேயே லெமன் ஃப்ரேக்ரன்ஸ் கிடைக்கும். நீங்கள் அதை வாங்கி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிங்கன்னா உங்களுக்கு லெமனோட ஸ்மெல் இந்த லிக்விடில் கிடைக்கும். நான் எனக்கு தேவையில்லைன்றதுக்காக நான் அது வாங்கலை. அது ஜஸ்ட் ஃப்ரேக்ரன்ஸ்க்காக தான் ஒழிய அதனால இந்த லிக்விடில் எந்த சேஞ்சஸும் இருக்காதுன்றதுனால. இப்போ கலர்ஸும் வெளில கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆசிட்டரி கலர்ஸ்ன்னு கிடைக்கும். நீங்கள் எல்லோவோ க்ரீனோ நீங்கள் வாங்கி இதில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதே சேம் ஃபீலில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இது ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு இது ஒரு கண்டெய்னரில் ஊற்றிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நான் இந்த லிக்விடை வந்து
இந்த சிலிண்டருக்கு கீழே உங்களுக்கு இந்த மாதிரி அழுக்கு இருக்கும் பார்த்துருக்கீங்களா, அது எவ்வளோ ஈஸியாக க்ளீன் ஆகுது அப்படின்றதுக்காக உங்களுக்கு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். இந்த லிக்விடை நான் இப்போ ஜஸ்ட்டு போட் பண்ணுறேன். இப்போ நான் ஜஸ்ட்டு மாப்பிங் தான் போடுறேன். உங்களுக்கு நான் ப்ரஷ் பண்ணியும் இது பண்ணவும் உங்களுக்கு நான் இது பண்ணல, இரும்பு நார் வச்சு தேய்ச்சோ அந்த மாதிரி மாப் மட்டும்தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த இடம் எவ்வளோ நல்லா க்ளீன் ஆகுது பாருங்க.